ஏன்னா எப்பயாவது எங்கள் அம்மா ஏதாவது சமைச்சாங்கன்னா ஒரு 10 வாட்டி கேட்பாங்க, எப்படி இருக்குது, நல்லா இருக்கா சாப்பிட? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, ஓகே அப்படின்னு நம்ம அதை ஒரு இது அப்படியே மதிக்காமல் அது சாப்பிட்ட நாள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஐ ஜஸ்ட் ஃபெல்ட், சே என்னது இது, நம்ம இது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அது ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் தானே. அம்மா சூப்பராக சமைச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அந்த ஒரு சின்ன வார்த்தை அவ்வளோ ஒரு அங்கீகாரம் அவங்களுக்கு கொடுக்கும்போது ஐ தாட் இந்த படம் வந்து கண்டிப்பாக நான் பண்ணணும். அன்றைக்கி தான் நான் டிசைட் பண்ணேன். நிறைய பேர் நம்ம ஆன்லைனில் பார்த்துருப்போம், பட் இன்டீரியர் வில்லேஜஸ்லலாம் நம்ம போனோம். அட்லீஸ்ட் சிட்டி லைஃப்பில் பரவாயில்ல, பட் இன்டீரியர் வில்லேஜஸ்லலாம் போனீங்கன்னா முக்கால்வாசி பெண்கள் வந்து கிச்சன்லேயே பாதியில் முழு லைஃப் முடிஞ்சிருது. ஸோ இந்த படம் வந்து எல்லா மக்களுக்குமே போய் சேரணும் அப்படின்றது தான் என்னோட முக்கியமான ஒரு டெசிஷனாக இருந்து இந்த படம் நான் எடுத்தேன்.